भक्तवृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माता जी प्रभु जी हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी हरे हरे बोल நான் இன்னைக்கு हरे நிஜமாவே कृष्णा கிருஷ்ணரோட माता जी கிருபையிலதான் हरे எனக்கு कृष्णा माता जी வெளியிட்ட ஞாபகம் வந்தது. ஏன்னு தெரியாது. அப்போ லாஸ்ட் மினிட்ல ஞாபகம் வந்தது. இன்னைக்கு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கே கிளாஸ் எடுக்கிறதுக்கு அப்படின்னு நினைச்சுன்னு ஓடி வந்தேன். ஹரே கிருஷ்ணா. எஸ். பிரபு, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன் பிரபு. ஓகேயா? மோகன் சுந்தர பிரபு. ஹரே கிருஷ்ணா. நல்லது. எல்லாருக்கும் வருக வருகவென்று எல்லோரையும் வரவேற்கிறேன். இஸ்கான் மேங்களூரு குலாய் சார்பில் நம்ம ராதா கோவிந்தரோடு அருளாலையும் நாமினிஷா பிரபுவோட மெர்சினாலையும் நம்ம இந்த ரொம்ப அழகான வர்சஸ் இல்லையா, நெட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். ஜென்ரலாக உலகத்தில் பாருங்க, யாராவது சொல்லுவா ஈஸியாக, இந்த உலகத்தில் ரொம்ப ஈஸியாக பைசாலாம் கொடுக்காம கிடைக்கிறது அட்வைஸாம். அது கரெக்டு தான். இப்போ பாருங்களேன், யாராவது வந்து எனக்கு வயிற்று வலின்னு ஏதாவது சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச அட்வைஸை கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். நீங்கள் இது சாப்பிடுங்க அது சாப்பிடுங்க, எஸ்பெஷலி கோல்டு. யாராவது கோல்டுன்னா உடனே சூடு தண்ணியில் தேன் போட்டு குடிங்க, இஞ்சி சாறு குடிங்க, என்னெல்லாமோ சொல்ல ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தானே இல்லையா? இன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது கொஞ்சம் உயர்ந்த லெவல்ல இருந்து கொடுக்கறது, அட்வைஸ்ங்கிறது ஈக்குவல் லெவல்ல இருந்து கொடுக்கறது இல்லையா? அதே இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். ஆனால் நமக்கு ஈக்குவலாக இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம அட்வைஸாக எடுத்துப்போம். நமக்கு மேலே உள்ளவா சொன்னானாக்கா அதை வந்து இன்ஸ்ட்ரக்ஷனாக எடுத்துப்போம். நமக்கு கீழே உள்ளவா நமக்கு சொன்னானாக்கா வாய் மூடுன்றுவோம். ஜென்ரலாக தான் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதனால இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வருஷம் அதே மாதிரி தான். பக்தியில் 3 விதமான, நான் இந்த வரிசை ஏற்கனவே அன்னைக்கு காட்டினேன் உங்களுக்கு போன கிளாஸ்லயே, ஆனால் இன்னைக்கு லெசன்ல வரும். அது 3 விதமான பக்தர்கள் இருக்கார்கள். அப்படி பெரிய எலிவேட்டட் லெவலுக்கு போனவா இருக்கா, நடுத்தரத்துல உள்ளவாள் இருக்கா, இப்பதான் பக்திக்கு வந்தவா இருக்கா. ஓகேயா? நான் வந்து இப்போ ஓகே எல்லாம் இன்னும் கொஞ்சம் பேர் சேரட்டும், அதுக்கப்புறம் நான் அதை சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வருஷ படிச்சிடலாம், ஏன்னா அடுத்தவா யாரும் வரத்துக்குள்ள. ஓகே, ஒரு சின்ன ரிவிஷன் கிடுகிடுன்னு பண்ணிடலாமா? 1வது வருஷம் என்னது? ஃபர்ஸ்ட் வருஷம் வந்து வாச்சம் மனச குரோதம். வாச்ச மனச குரோதம். அப்புறம் ஜிஹ்வான் உதரம். இது எல்லாத்தோடும் வேகங்கள்னா என்ன அர்த்தம்? அர்ஜுன் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. பண்ணியே தீரணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனம், அதைத்தான் அர்ஜுன் சொல்லுவோம். ஓகேயா? தூண்டுதல், தமிழ்லக்கு அது தூண்டுதல். ஸோ என்னெல்லாம் தூண்டுதல்? இந்த 3 விதமான தூண்டுதல்கள். நம்ம 5 சென்ஸ் இருக்கு இல்லையா, நமக்கு 5 சென்ஸ்ல இருந்து 5 விதமான தூண்டுதல். எனக்கு இதை கேட்டே ஆகணும், அதை பார்த்தே ஆகணும், இதை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால வாச்சம் மனசம் குரோதம் ஜிஹ்வா உதரம். ஓகேயா? இதெல்லாம் யாரு கண்ட்ரோல் பண்றாளோ, இதெல்லாம் யாரு அந்த இதுல பேர் என்ன சொன்ன பகவத்கீதால, ஒரு செகண்ட் கொடுங்க, நான் வர்ஸ் நம்பர் சொல்றேன். கூர்மாங்கானிவ விஷயாவினி வர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினக ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. புரிஞ்சுதா? பரம் திருஷ்டுவா நிவர்த்ததேன்னா என்ன? நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட எல்லாமே மேல் நோக்கி உயர்ந்த எண்ணங்களுக்காக இருக்கணும். சும்மா ஏதோ தினம் ஏனணும் சாப்பிட்டோம் போனோம். இது வந்து செகண்ட் வருஷத்துல 71வது. நோட் பண்ணிக்கோங்க. உட்காரும்போது ஒரு பென் ஏதாவது வச்சுக்கோங்க. யூஸ்வலாக நானும் அந்த மாதிரிலாம் முதல்ல பண்ணினது கிடையாது. இப்போ எல்லாரோட அருளாலும் இப்படி கிளாஸ் எல்லாம் கிடைக்கிறதுனால அதை ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப இல்லையே விகாயகாமான், சாரி ஐயா, அதுவும் இருக்கு. ஆனால் நீங்கள் வந்து 2.59 நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல 2.59 விஷயாவினி வர்த்தந்தே. விஷயம்னா என்ன? மெட்டீரியல் உலகத்தில் நம்ம அட்டாச் ஆகிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் விஷயம். விஷயாவினி வர்த்தந்தே நிராகரஸ்ய தேகினக ரசவர்ஜம் ரசோபியஸ்ய. ஆனால் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் ரசம் எதில் இருக்கணும்? பரம் திருஷ்டுவா நிவர்த்தத்தையில் இருக்கணும். பரந்திருஷ்வா நிவர்த்தத்தைன்னா என்ன? அந்த பகவானை திருப்திப்படுத்துவதற்காக பகவானுக்கு எது பிடிக்குமோ அதை செய்யறதுல இருக்கணுமே ஒழிய இங்கே போகணும் அங்கே போகணும் அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும்னு இருக்கக்கூடாது. ஸோ கிருஷ்ணரே தானே அதே பகவத்கீதால இதுக்கு முந்தின வருஷத்துல அவர் சொல்றார். என்ன சொல்றார்? ஒரு அனலாஜி அப்படின்னா ஒரு உவமை அவரே சொல்றாரு. என்ன சொல்றார்? யதா சம்ஹார, இது ப்ரீவியஸ் வருஷம் 58 and 59.
58ல அவர் என்ன சொல்றார், இந்த ஆமைகள்லாம் என்ன பண்ணும், டேர்ட்டில் இருக்கு இல்லையா, ஆமை வந்து அப்படி போயிட்டே இருக்கும். எங்கேயாவது அதுக்கு தோணும், ஒரு தண்ணி இருக்குன்னா ஓகே, இல்லை வேற ஏதாவது நெருப்பு இருக்கு, ரொம்ப சூடா இருக்கு, அப்படியே அதோட சென்சஸ் ஆர் ரொம்ப சென்சிட்டிவ். அந்த சென்சஸ் வச்சுன்னு அது புரிஞ்சிடும், நான் ஏதோ டேஞ்சர் சோன்ல போறேன் போல இருக்குன்னு. எல்லா உடல் உறுப்புகளையும் உள்ள இழுத்து வச்சுன்றோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஆமை மாதிரி நம்மலாம் இருக்கணும். சென்ஸ் அங்கே இங்கே அலைவிடக்கூடாது. அது எப்போ அது அலையும், அதுதான் அதோட நேச்சர் இல்லையா. எங்கேயாவது நம்மளே பாருங்கோ, நானே சொல்லணும், இவ்வளோ பகவானுக்கு பண்ணுறோம், பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்ணிட்டு தான் சாப்பிடணும் போகா, அதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ கூட அந்த டேஸ்ட்டு ஸ்மெல்லாம் வந்துடுறது. உங்களுக்கு நம்ம இந்த மாதவேந்திரபுரியோட கேள்வி கேட்டிருக்கேன், சாரி கதை கேட்டிருக்கேலாம். இப்போ கதைக்குள்ளே போயாச்சுன்னா நம்ம இன்னைக்கு இந்த வருஷம் முடிச்சிடலாம், கிடுகிடுன்னு முடிச்சிடலாம். மாதவேந்திரபுரி வந்து யாரு, நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபுவோடு குரு ஈஸ்வரபுரி, அவரோடும் குரு. ஸோ அப்படின்னா என்ன, சைத்தன்ய மகாபிரபுவோடு தாத்தா குருன்னு சொல்லலாம் நம்ம இல்லையா. ஏன்னா நமக்கு வந்து குருக்கள் தான் ஆக்சுவலாக அப்பா, இட்டர்னல் ஃபாதர். ஏன்னா குரு கிட்ட இனிஷியேஷன் கிடைக்கும் போது நம்ம பேரும் மாறிடுறது, நமக்கு வேற பேர் கொடுக்குறா, தாசி அப்படிங்கிற ஒரு பேர் கொடுக்குறா. நான் தான் சுவாமி அப்படிங்கிற எண்ணத்துலேருந்து கீழே வாமா, மேலேயே பறக்காத, வா வா கீழே வா அப்படின்னு நமக்கு ஞாபகம் கொடுக்குறா, நீங்க தாசி அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு அழகான இஸ்கான்ல ஒரு இது பாருங்க. இப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் வெர்ஸ்ல படிச்சோம் இல்லையா, கோஸ்வாமி கோதாசா, கரெக்ட். இந்த புலன்களை, இந்த 6 விதமான என்ன சொல்றது, அர்ஜஸ தூண்டுதல்களை யாரெல்லாம் கட்டுப்படுத்தி வச்சிருக்காளோ அவள்லாம் சுவாமிகள். யாரு இந்த தூண்டுதல்களுக்கெல்லாம் கட்டுப்படுறாளோ அவள்லாம் தாசர்கள். ஸோ நம்ம எல்லாருமே தாசர்கள் தான், அதனாலதான் இங்க இருக்கோம். நம்ம தாசர்கள் இல்லை சுவாமின்னா அங்க போயிருக்க மாட்டோமா என்ன, உயர்ந்த 3வது நிலைமைக்கு உள்ள ஒரு பக்தர் நிலைமைக்கு வந்திருப்போம். ஸோ இந்த மாதவேந்திரபுரி வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணார், ஒரு வாட்டி கதை சீக்கிரமா சொல்லணும் அதனால சொல்றேன். ஒரு நாள் ஒரு இடத்துக்கு கீர்ச்சோர் கோபிநாத் அப்படின்னு ஒரு இது இருக்கு, எங்க இருக்கு, நம்ம பூரி இருக்கு இல்லையா, ஜெகநாத் பூரி, அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 1.5 3 4 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ரமுனான்னு பேர் அந்த இடத்துக்கு பேர். ரமுனாவில் உள்ள சாமிக்கு பேர் வந்து கீர்ச்சோர் கோபிநாத். ஓகே, ஏன் அந்த பேர் அவருக்கு வந்ததுன்னா, கோபிநாத் தான் அவரோட பேர், அவருக்கு ஒரு அட்ஜெக்டிவ் கொடுத்துட்டா. நம்ம என்ன விதண்டாவாதி வள்ளி அப்படின்லாம் சொல்லுவா பார்த்தல, ஸோ அந்த மாதிரி ஒரு பேர் அவருக்கு அட்ஜெக்டிவ் கொடுத்துட்டா. அது வந்து கீர்ச்சோர், கீர்னா என்ன பாயசம், சோர்னா திருடுனுவேன். அந்த பகவானுக்கு பேரே கொடுத்துட்டா, நீ பாயசத்தை திருடுனா கோபிநாத்தன் அப்படின்னு. ஏன்னாக்க மாதவேந்திரபுரி வந்து ரொம்ப கேள்விப்பட்டிருக்காரு, இந்த ரமுனால வந்து ரொம்ப டேஸ்டியான பாயசம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்காரு. ஸோ அவெல்லாம் பரிவரஜாக்காச்சாரியா. பரிவரஜாக்காச்சாரியான்னா யாரு, ஒரே இடத்துல நிறைய நாள் தங்க மாட்டா, ஒரே ஆத்துல பிக்ஷைக்கு அடிக்கடி போக மாட்டா, ஒரே மரத்துக்கு கீழே 3 நாளுக்கு மேல ஸ்டே பண்ண மாட்டா. ஏன்னா பற்றுதல் வந்துருமா, அந்த பற்றுதல்ல இருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிப்பட்டவா அவள்லாம். ஸோ அவர் வந்து அப்படி பரிவரஜாக்காச்சாரியர்னா அப்படி போயிட்டே இருப்பா, ஊர் ஊரா இடம் இடமா எல்லாருக்கும் கிருஷ்ண கதையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பா. அப்படி அவர் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த இடத்துக்கு வந்த உடனே அந்த பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும்னு அந்த பாயசம் கொண்டு போயிட்டு இருந்திருக்கா. அப்படி ஸ்மெல்லு வந்துருச்சு, ஆஹா இவ்வளோ அழகான ஸ்மெல்லு, இந்த பாயசம் எப்படி பண்றா, இல்லை எனக்கு டேஸ்ட் பண்றதுக்கு கிடைச்சதுனாக்கா நானும் என்னோட பகவானுக்கு பண்ணி இதே மாதிரி ஆஃபர் பண்ணுவேனே அப்படின்னு நினைச்சாராம். அப்புறம் அவரே தலையில அடிச்சுக்கிறாரு, என்னடா இது, பகவானுக்கு ஆஃபர் பண்ண கொண்டு போறத நான் ஸ்மெல் பண்ணலாமா, அது எச்சல் ஆயிடலையா, நான் இப்போ எதுக்காக சொல்ல வந்தேன் இது அப்படின்னா. ஓகே, ஸோ அது வந்து பகவானுக்கு தெரிஞ்சிருச்சு. கோவில் எல்லாம் மூடிட்டா, எல்லாம் பண்ணிட்டா, எடுத்து வச்சாச்சு. அந்த பட்டர் வந்து கதவெல்லாம் மூடிட்டு வாத்துக்கு போயாச்சு நைட்டு. மாதவேந்திரபுரி நான் இப்படி நினைச்சது தப்பேனே, அந்த ஊரை விட்டு நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லையில தூரத்துல ஒரு மரத்துக்கு கீழே வந்து படுத்துட்டாச்சு. இப்போ கனவுல வந்து கோபிநாத்தர் வர்றார் பட்டருக்கு. ஏய் பாத்திரம் எல்லாம் கரெக்டா எண்ணினியாப்பா, இல்லையா, நான் எண்ணி தானே கொண்டு வந்தேன், உன்னோட எண்ணிக்கையும் நீயும் எண்ணி பாரு, ஒன்று குறைஞ்சிருக்கும் அப்படின்னா. அப்படியா, எனக்கு தெரியலையே சுவாமி. போய் போ, இப்போ முதல்ல எழுந்து கோவிலுக்கு போ. கோவிலில் என்னோட திரை இருக்கு இல்லையா, என்னோட ஐ மீன் பகவானோட வஸ்திரம், அதுக்கு பின்னாடி அந்த வேஷ்டிக்கு பின்னாடி ஒரு பாத்திரத்தில் உள்ள அந்த பாயசத்தை நான் ஒழிச்சு வச்சிருக்கேன், அதை எடுத்துன்னு போய் ஒரு மாதவேந்திரபுரின்னு ஒருத்தர் வந்திருக்காரு இந்த ஊருக்கு புதுசா, அவருக்கு கொடு, அவருக்கு வந்து இது சாப்பிடணும்னு ஆசையா இருந்தது, பாவம் கிடைக்கல, அதனால அவருக்கு கொடு அப்படின்னு சொன்னாராம். உடனே இவருக்கு அப்படி பட்டர்கா சாமி முன்னாடி, அதே சாமி அப்படியே அவர் தினம் பூஜை பண்ற சுவாமி வந்து சொன்னோன்னு எழுந்து கிடுகிடுன்னு குளிச்சுட்டு ஓடி போய் கதவை திறந்து பின்னாடி சாமி சொன்ன இடத்துல பாக்குறார், கிருஷ்ணர் கோபிநாத்தர் சொன்ன இடத்துக்கு.
ஆமா இருக்குங்க. அப்படியே எடுத்துன்னு ஓடுறார். மாதவேந்திரபுரி மாதவேந்திரபுரி மாதவேந்திரபுரின்னு தேடிண்டே ஊரை விட்டு போறார் போறார் போறார். கடைசியில வர இடத்துல ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா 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 ஹரே ஹரேன்னு எங்கேருந்தோ பாதி ராத்திரில இத்தினோடு சத்தம் வருது. அந்த சத்தத்தை தேடின்னு போய், நீங்க தான் மாதவேந்திரபுரியா? ஆமாப்பா நான் தான். என்னாச்சு? இது வந்து கோபிநாதர் உங்களுக்கு கொடுக்க சொன்னார் அப்படின்னு உடனே மாதவேந்திரபுரிக்கு அப்படி ஆயிடுத்து. அவர் வந்து பகவானே கொடுத்தார். அதை திருடி வச்சதுனால அவருக்கு பேர் கோபிநாத். மாதவேந்திரபுரி அதை அந்த பாயசத்தை ரொம்ப நாளாக வச்சுட்டு அந்த பானையெல்லாம் கூட உடச்சி டெய்லி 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 ஒவ்வொரு பருக்க ஒரு துளி துளியாக சாப்பிட்டாராம். கீர்ச்சோர் கோபிநாத். ஓகே, எதுக்கு போனேன்னா நம்மளோட சென்சஸை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். பகவானுக்குன்னு பண்ணும்போதெல்லாம் நம்ம அதெல்லாம் ஸ்மெல்லாம் பண்ணக்கூடாது. அது சொல்ல வரும்போது இது வந்துருது. ஓகேயா, கேட்டேலாம். மாதவேந்திரபுரியை பற்றி கேட்கறது ரொம்ப நல்லது. மாதவேந்திரபுரி வந்து சைத்தன்ய மகாபிரபுவோடு குருவோடும் குரு எவ்வளவு நல்லது இல்லையா அது கேட்கறது. ஓகே, ரெண்டாவதுக்கு என்ன பண்ணும்? இந்த மாதிரி கோஸ்வாமிகள் ஆகணும்னா அவ வந்து எப்படி பக்தியில முன்னேறணும், எப்படி பக்தியில வீழ்ந்துடுவா, எதெல்லாம் அவளை பக்தியில இருந்து கீழே தள்ளும், எதெல்லாம் அவளை பக்தியில இருந்து மேல தூக்கின்னு போகும். ஸோ எதெல்லாம் அவளை பக்தியில கீழே தள்ளும்? அத்தியாகாரம், எனக்குன்னு சேர்த்து வச்சுக்கிறது. அதுதான் இங்க கூர்மாங்கானிவ. அந்த இது வந்து சென்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி உள்ள வச்சுக்கிற மாதிரி உன்னோட ஆசையெல்லாம் ஆமைய மாதிரி கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோப்பா. என்னென்ன பேனர் பார்க்குறியோ அத்தனையும் வாங்கணும். என்னென்ன பேனர் ரெஸ்டாரண்ட் பார்க்குறியோ எல்லா இடத்துலையும் சாப்பிடணும். என்னென்ன பேனர் என்ன சினிமா படம் பார்க்குறியோ எல்லாம் பார்க்கணும். கண்ணு காது வாய் மூக்கு எல்லாத்தையும் அடக்கி வச்சுக்கோ. என்ன வெர்ஸ் நம்பர் சொன்னேன்? 2வது சாப்டர்ல 58வது வருஷம். எதா சம்ஹரத்தே சாகம் கூர்மாங்கானிவ. கூர்மா அவதாரம் சொல்றோம் இல்லையா, டர்ட்டில். ஓகே, ஆமை அவதாரம் கூர்மாங்கானிவ. அந்த கூர்மத்தை போல கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். ஓகேயா, எனக்குன்னு பண்ணக்கூடாது, அளவுக்கு மீறி வேலை பண்ணக்கூடாது, 2 ரொட்டி சாப்பிடணும். வயசாயிடுச்சுன்னா குறைஞ்சுட்டே போகும். இதெல்லாமும் ஒரு ட்ரெஸ்ஸில் ஆசை ஆட்டோமேட்டிக்காகவே இருக்காது. விஷயாமி நிவர்த்தந்தை காரால் கூட இருக்காது. எல்லாத்துலேயும் வேணும் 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 பறக்க வரவாளுக்கு கூட அந்த ஆசை குறைஞ்சிரும். ஓகேயா, அப்புறம் வந்து நீ நிறைய ரூலை வந்து எக்கச்சக்கமாக ஃபாலோ பண்ணாத. ஐயோ அங்கே பூனை வந்துடுத்து, நான் பாகவதம் கிளாஸுக்கு போக மாட்டேன். இங்கே நான் போகும்போது ஏன்னா என் மேலே பள்ளி விழுந்துடுத்து, நான் பாகவதம் கிளாஸுக்கு போக மாட்டேன். அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ரூல் ஃபாலோ பண்ணுறது. அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் பண்ண கூடாதுன்னு சொல்லியிருக்கிறத கண்டிப்பாக பண்ணக்கூடாது. நியம் ஆக்ரக நியம் அக்ரக ஜனசங்கஸ்ய. யாரோட சங்கத்தில் இருக்கணும்? பக்தர்களோடு இருக்கணும். ஸோ ஆப்போசிட் என்னது? எந்த சங்கம் நம்மளுடைய பக்தியை குறைக்கும்? பக்தர்கள் இல்லாதவர்களோட லௌல்யம். உலகத்தில் மெட்டீரியல் வேர்ல்டில், இந்த பௌதிக உலகத்தில் உள்ள ஆசைகள், எக்கச்சக்கமான அடங்காத ஆசைகள், இந்த 6ம் நம்மளை கீழே கொண்டு வந்துடும். இதுக்கு மேலே என்ன இருந்தது? 6 விஷயங்கள் நம்மளை பக்தியில் உயர்த்தும். அது என்னது? அது அடுத்த வருஷம். அது இதில் இல்லை, நான் ஷேர் பண்ணுறேன். அது வந்து என்னது? உற்சாகான் நிச்சய அதைரியா தத்தத் கர்ம பிரவர்த்தனாத். உற்சாகத்துடையும் நிச்சயத்துடையும் பொறுமையுடையும். ஓகே, உற்சாக நிச்சய தைரியாத் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத். பக்தி திருப்பி 1 2 வருது. பக்தி வந்து தத்தத் கர்ம பிரவர்த்தனாத்னா பக்தியில எப்படி நம்ம இது பண்ண முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? உற்சாகத்துடையும் நிச்சயத்துடையும் பொறுமையுடையும். ஓகே, உற்சாக நிச்சய தைரியாத் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத். பக்தி திருப்பி 1 2 வருது. பக்தி வந்து தத்தத் கர்ம பிரவர்த்தனாத்னா பக்தியில எப்படி நம்ம இது பண்ண முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்?